அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு அவர் சேனல் மாமிஸ் மேஜிக் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி கிறிஸ்பி ஹனி சிக்கன். அதுக்கு நான் ஒரு 350 கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை மேரினேட் பண்ணிடலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், 1.5 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். முட்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு 1/2 ஹவருக்கு இதை மேரினேட் பண்ணிடணும். அப்போ தான் நம்ம சிக்கன் நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பேனில் சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கான ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணியிருந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணிடலாம். இதை நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே தான் குக் பண்ணணும். அப்போ தான் சிக்கன் உள்ளேயும் வேகும். இப்போ 2 சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற சிக்கனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் 8 பல்லு பூண்டு பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பூண்டு வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் டொமாட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சில்லி சாஸ் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் ஹனி ஆட் பண்ணிக்கிறேன். ஹனி வேணும்னா நீங்கள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஹனியோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும்னா. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மிளகாய்த்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். சோயா சாஸும் ஆட் பண்ணி இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சாஸஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணி இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சாஸ் நல்லா திக்காக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கன் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாஸஸ் எல்லாம் கோட் ஆகுற மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சாஸ் எல்லாம் சிக்கனில் நல்லா கோட் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம கடைசியாக ரோஸ்டட் சீஸையும் வச்சு இதை கார்னிஷ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம கிறிஸ்பியான ஹனி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது ஒரு பவுலில் சர்வ் பண்ணிடலாம். கடைசியாக க்ரீன் சில்லியால் கார்னிஷ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான கிறிஸ்பி ஹனி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.